ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்ல குட்டி, குட்டி கரண்டி இருக்கும். ஸோ, அதெல்லாம் வைக்கிறதுக்கு நம்ம வந்து சூப்பரான ஒரு ஹேக் தான் பார்க்க போறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ தான் நம்மளோட சேனல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போயிட்டு பார்க்கலாம். நான் வந்து ஒரு வேஸ்ட் டப்பா வந்து எடுத்திருக்கேன். இந்த டப்பா வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஹோட்டல்ல வந்து குழம்பு வாங்குறதா இருந்தாலும், சாதம் இந்த மாரி லெமன் சாதம், தக்காளி சாதம் மாரிலாம் வாங்கினா, இந்த டப்பா வந்து நமக்கு கிடைக்குங்க. இந்த டப்பா வந்து வேஸ்ட்டா தூக்கி போடாம நம்ம சூப்பரான ஒரு ஹேக்கு செய்ய போறோம். என்கிட்ட வந்து ப்ரஷ் இல்ல. அதுக்கு பதிலா நான் வந்து துணியில வந்து நான் வந்து மூட்டை மாரி செஞ்சுட்டு, அதில வந்து லப்பர் பேண்ட் போட்டுட்டு, அதுக்கப்புறம் பெயிண்டிங்க வந்து தொட்டுட்டு, நான் வந்து பெயிண்ட் பண்ணிக்கிறேங்க. ஸோ ரொம்ப ஈஸியா இருக்கு. பெயிண்ட் பண்றதுக்கு பாருங்க, நல்லாவே வந்து பெயிண்டிங் பண்ண வருது. ஸோ இல்லாத பட்சத்துக்கு இந்த மாரி நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு ஐடியா தான். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா, நான் கலர்ன்னு எடுத்துக்கிட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோ கலர் தான் வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ நம்ம கிச்சன்ல வைக்கும்போது கொஞ்சம் நல்லா வந்து மங்களகரமா தெரியணுன்றதுக்காக எல்லோ வந்து எடுத்துக்கிட்டேன். அந்த மாரி வைக்கிறதுனால நமக்கு வந்து நல்லா ஒரு கண்ணுக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நான் வந்து ரெட் கலர் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மேல பார்த்தீங்கன்னா, லைட்டா வந்துட்டு சும்மா ஒரு பார்டர் வந்து குடுக்கலான்னு இருந்தேன். எனக்கு அந்த அளவுக்கு வந்து வரைய தெரியாது. இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சிம்பிளான ஒரு அதாவது ஒரு டிசைன் வந்து பண்ணிக்கிறேங்க. இப்போ இந்த மாரி பண்ணினோம் அப்டின்னா, நமக்கு அந்த டப்பா வந்து பார்க்கறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டா நல்லாருக்கும். அதனால நான் வந்து எடுத்துக்கிட்டேன். எஸ் கொக்கி வந்து எடுத்துக்கிட்டேங்க. இது வந்து பழைய வளையல்ல வந்து நான் வந்து வளைச்சு இந்த மாரி எஸ் மாடல்ல வந்து எடுத்திருக்கிறேன். ஸோ இது வந்து இது மாரி மாட்டிக்கிறதுக்கு தான் நான் வந்து ஹோல்ஸும் அந்த பாக்ஸ்ல வந்துட்டு போட்டு எடுத்துக்கிட்டேங்க. இப்போ அந்த ஹோல்ஸ்ல சுத்திரியும் ஓட்ட போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த எஸ் கொக்கிய வந்து மாட்டியிருக்கேன். இந்த கொக்கி வந்து நீங்க பழைய பழைய வளையல் வச்சிருக்கீங்க இல்லையா? அதில கூட நீங்க வளைச்சுக்கலாம். இப்ப குட்டி குட்டி கரண்டி இந்த மாரி நெறைய மெஷர்மென்ட் கப்பெல்லாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் வச்சுட்டு அதிகமா தேடிக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த அவசியமே இல்ல. இந்த மாரி நீங்க ஒரு சின்ன ஒரு ரேக் வந்து செஞ்சுட்டீங்க அப்டின்னா, நெறைய குட்டி குட்டி கரண்டி எல்லாம் மாட்டிட்டு ஸ்டாண்டு மேல மாட்டிக்கலாம். நீங்க எங்க விருப்பப்படுறீங்களோ அங்க மாட்டிக்கிட்டீங்க அப்டின்னா, உங்களோட அந்த ஸ்பேஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். நமக்கு வந்து அதிகமான திங்ஸ் இல்லாம ஒரே இடத்துலயே அழகா வந்து வச்சு எடுக்க யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. கண்டிப்பா இந்த ஹேக் வந்து நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. காலியா வேஸ்ட்டா தூக்கி போடுற அந்த டப்பாவ வச்சு சூப்பரான ஒரு வீட்டுக்கு ஹேக் செய்யலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்ல புடலங்காலாம் குழந்தைங்கலாம் அதிகமா வந்து சாப்பிடவே மாட்டாங்க. ஸோ, அத வந்து எப்படி நம்ம வந்து நல்லா ருசியா, டேஸ்ட்டா செஞ்சு குடுக்கலாம் அப்படின்ற மாரி தான் இந்த புடலங்கா வந்து ஒரு சிம்பிள் ரெசிபி தான் நான் வந்து செய்ய போறோம். ஸோ, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. புடலங்கா சாப்பிடலன்னா நீங்க இந்த மாரி வந்து ட்ரை பண்ணி குடுக்கலாம். இப்ப நான் வந்து இத வந்து மேல் தோலெல்லாம் வந்து சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விதைகள்லாம் வந்துட்டு கரண்டிய விட்டு நல்லா எடுத்துட்டு, அதுக்கப்புறம் ரவுண்ட் ஷேப்ல நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கட் பண்ணி எடுத்துட்டு நான் என்ன செய்ய போறேன் அப்படின்றத நீங்க வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு நான் என்ன செய்றேன்றது தெரியும். ஸோ, அதனால வீடியோவ ஸ்கிப் பண்ணாம பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கட் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு இப்ப தோசை கல்ல எடுத்திருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற அந்த புடலங்காய வந்துட்டு மேல வந்து அப்படியே போட்டுக்கலாங்க. இப்போ வந்து நான் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிட்டேன். சிம்ல தான் வச்சிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் முட்டை தான் வந்து ஊத்தப் போறேன். முட்டை வந்து வெறுமனே ஊத்தல. இந்த முட்டையில வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு மிளகு, சீரகம் போட்டிருக்கோம். அதாவது பச்சை மிளகாய், வெங்காயம், உப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் வந்துட்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் நம்ம இந்த மாரி வந்து இந்த புடலங்காக்குள்ள ஊத்தி விட்டுட்டோம் அப்படின்னா, நல்லாவே வந்து சூப்பரா வெந்துருங்க. அந்த புடலங்காய் வந்து வேகறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. ஸோ, அதுவுமே வந்து சீக்கிரமா சாஃப்ட்டா வெந்துரும். உங்க வீட்ல பொரியல் செஞ்சாலும் புடலங்காய் சாப்பிடல அப்படின்னா, இந்த மாரி நீங்க செஞ்சு குடுத்தீங்கன்னா, நிச்சயமா அந்த புடலங்காய் வேஸ்ட் பண்ணாம சாப்ட்டுருவாங்க. டேஸ்ட்டுமே வந்து செம்மையா இருக்குங்க. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். காலையில நீங்க பிரேக்ஃபாஸ்ட்டா கூட எடுத்துக்கலாம். ஆயில் எதுவும் சேர்த்துக்காம. இப்போ வந்து நல்லா வந்து திருப்பி விட்டுட்டு, அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டுட்டு நல்லா சிம்ல வச்சு ஒரு 10 மினிட்ஸ் வந்து குக் பண்ணா போதுங்க. ரொம்ப ஈஸியா வந்து குக் ஆயிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டுக்காக நான் வந்து லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சமா தான் ஊத்த போறேன். அதிகமா தேவையில்ல. அதாவது புளிப்பு டேஸ்ட்டு குடுக்கும்போது சும்மா செம்மையா இருக்கும். அது முட்டை அந்த அதாவது அந்த புடலங்காவோட சேர்த்து சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா, ரொம்பவே டேஸ்டியா இருக்குங்க. குழந்தைங்க புடலங்கா அப்படின்னாலே அது வந்து புடிக்கவே புடிக்காது. ஸோ இந்த மாரி நீங்க செஞ்சு குடுத்தீங்கன்னா, வித்தியாசமா இருக்குன்னு சொல்லி அவங்களே வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சுருவாங்க. ஸோ இந்த மாரி பார்க்கும்போதே அவங்களுக்கு பிடிக்கும். அதனால கண்டிப்பா அந்த மாரி ரெசிபிய வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவும் டேஸ்டியா இருக்குது. இப்ப பாருங்க ரெடி ஆயிடுச்சு. இது வேகறதும் ரொம்ப ஈஸி தான். டேஸ்ட்டுமே வந்து செம்மையா இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்தி செய்றீங்கன்னா, அந்த டிப்ப வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. எப்பவுமே சப்பாத்தி செய்யும்போது, நீங்க 1 கப் அளவுக்கு நீங்க பால் வந்து சேர்த்துக்கிட்டீங்க அப்டின்னா, உங்களோட சப்பாத்தி வந்து பார்த்தீங்கன்னா, நல்லா சாஃப்ட்டா இருக்குங்க. நல்லா உப்பி வரும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ஹெல்த்தியாவும் கூட இருக்குங்க. இந்த மாரி வந்துட்டு பால் சேர்த்துட்டு நல்லா பெசஞ்சு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுட்டு செஞ்சு பாருங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பு தாங்க சொல்லப் போறேன். இடிக்கல் இருந்தா நீங்க எடுத்துக்கோங்க. அது மேல சால்ட் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம வீட்ல
கட் பண்ணாத ஒரு கத்தி ஒண்ணு இருக்கு இல்லையா? அத ஈஸியா நம்ம ஷார்ப் பண்ணிக்கலாங்க. ஸோ ரொம்ப ஈஸியா வந்து பண்ணிக்கலாம். கண்டிப்பா நீங்க இந்த மாரி வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நம்மளோட கத்தி எப்படிதான் மொக்கையா இருந்தாலும் சரி, ஈஸியா வந்துட்டு நல்லா தேய்ச்சு குடுத்தோம் அப்படின்னா, ஷார்ப்பா வந்து கட் பண்ணுங்க. ஸோ அப்பலாம் நம்மளோட அப்பாக்கள் இப்படி தான் வந்துட்டு கத்திய வந்துட்டு நல்லா வந்து தேய்ச்சு கட் பண்ணுவாங்க. ஸோ மண்ண வச்சு கட் பண்ணுவாங்க. இப்ப நம்ம மண் இல்லாத பட்சத்துக்கு நம்ம வந்துட்டு இந்த மாரி சால்ட்ட வச்சு நம்ம வந்து நல்லா இறைக்கும்போது, அந்த சால்ட் எல்லாம் நல்லா பொடியா ஆயிடும் இன்னும். நல்லா ஷார்ப்பா இருங்க. ஸோ அந்த கத்தியில இருக்கக்கூடிய அழுக்குமே நமக்கு வந்து கிளீன் ஆயிடும். கண்டிப்பா அந்த டிப்ப வந்து நீங்க ஃபாலோ பண்ணி பாருங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்புமே எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்பவுமே தயிர் போடுறீங்க அப்டின்னா, மண் பாத்திரமா இருந்தாலும் சரி, சில்வர் பாத்திரமா இருந்தாலும் சரி, நல்லா வந்து காய வச்சுக்கணுங்க. அப்பதான் நமக்கு தயிர் வந்து நல்லா ஸ்மெல் இல்லாம நல்லா டேஸ்டியா வரும். இல்லன்னா வந்து தயிர் வந்து நம்ம போட்டாலும் கூட 2, 3 நாளைக்கு கூட வராது. சீக்கிரமா வந்துட்டு தயிர் வந்து கெட்டு போன ஸ்மெல் வரும். அதனால நீங்க நல்லா பாத்திரத்த காய வச்சுட்டு, இந்த மாரி மண் பாத்திரத்தில தயிர் போட்டீங்க அப்டின்னா, நல்லாவே வந்து கட்டி தயிர் வந்து கிடைக்குங்க. இப்போ நான் வந்து இன்னைக்கு புறமோர் எதுவும் ஊத்த போறதில்ல. ஒரு காஞ்ச மிளகா மட்டும் போட்டுட்டு நம்ம புறமோர் ஊத்தி பார்க்க போறோம். எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு சொல்லிட்டு பாருங்க. நல்லாவே சூப்பரா வந்து தயிர் வந்து நல்லா ஆயிருக்கு. நீங்க வந்து புறமொரு இல்ல அப்டின்னா, நீங்க வந்து ஒரு காஞ்ச மிளகா அல்லது பச்சை மிளகா வந்து போட்டு நீங்க தயிர் வந்து பாருங்க. ஸோ ரொம்பவே சூப்பரான நல்லா கட்டி தயிர் கிடைக்குங்க. இதுவரைக்கும் நம்ம வீடியோல யூஸ்ஃபுல்லான டிப்ஸா வந்து சொல்லியிருக்கேன். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நெனைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம நம்மளோட சித்தா சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் ஒண்ணு பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். தேங்க் யூ ஃபார் வாட்சிங். பாய். சீ யூ.